ஹலோ கைஸ், வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிள்ஸ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு வந்து சேரும். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DEUTZ-FAHR 4050 அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி வருதுங்க. இந்த வண்டிக்கு ஸ்டேரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குது. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூக் வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய டயர் கண்டிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டயருமே வந்து 90% நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நம்ம ஓனர் சைட்லேருந்து. வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,10,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து ஃபைனல் கிடையாதுங்க. நம்ம நேரில் போய் பார்த்தோம் அப்படின்னா அனுசரித்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 93 84 41 68 49 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டாக நீங்கள் 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.